எல்லாருக்கும் பிரேஸ்லா தேவடைய நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. இன்றைய நாள் உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வார்த்தை மத்தேயு 21 22 வசனம். அப்படிலாம் சேர்ந்து வாசிக்கலாம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். ஆமீன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இந்த நாளில் இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்க வார்த்தை மத்தேயு 21 22 வசனம். அந்த வார்த்தையில விசுவாசிங்க இதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துவானவர் சீஷர்களுக்கு சொன்ன அந்த வார்த்தையை இந்த நாளில் உங்களிடமாக சொல்றாங்க. இந்த நாளில் சொல்றாங்க. இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லியிருக்கலாம், நீங்க எவைகளை கேட்கிற அவர்களை பெற்றுக்கொள்வீர்கள் மாத்திரமே சொல்லியிருக்கா. ஆனா இயேசுப்பா சொல்றாங்க, விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்க எவைகளை கேட்கிறீர்களோ முழுமையான விசுவாசத்தோட இது நடக்கும் அப்படின்ற அந்த ஒரு முழு விசுவாசத்தோட நீங்க எவைகளை யாவற்றையும் இயேசு கிறிஸ்துவானவர்கிட்ட நீங்க கேட்கிறீங்களோ நிச்சயமா பெற்றுக்கொள்வீர்கள் சொல்லி இந்த நாள்ல இயேசுப்பா வாக்கு பண்றாங்க. ஆமேன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இந்த நாள்ல விசுவாசத்தோட நீங்க ஒரு காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கீங்களா, அந்த ஜெபத்தை தொடருங்க. விசுவாசம் உள்ளவர்களா, ஒருபோது அவிசுவாசம் உங்களுக்குள்ள வராதபடி இது நடக்குமா நடக்காதான்ற அந்த கொஞ்சம் கூட எந்த விதமான ஒரு சந்தேகம் இல்லாதபடி முழுமையான ஒரு விசுவாசம், கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை, அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நீங்க இயேசு கிறிஸ்துவானவர் மேல நீங்க வைக்கும் போது நடக்கும்ன்ற அந்த ஒரு விசுவாசத்தோட நீங்க ஜெபிக்கும் போது நிச்சயமா இயேசப்பா அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பாங்க. ஆமேன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அதான் சீஷர்கள் கிட்ட சொல்றாங்க, நீ இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போன் நீ வந்து சொன்னா கூட விசுவாசத்தை நீ அந்த வார்த்தையை சொன்னாலும் அதன்படி ஆகும்னு சொல்றாங்க. ஆமேன். ஹல்லேலூயா. நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத காரியங்கள் நம்ம நம்பிக்கை இயேசப்பா மேல முழு விசுவாசம் வைக்கும் போது நிச்சயமா அந்த காரியத்தை இயேசப்பா நடத்தி கொடுப்பாங்க. ஆமேன். ஹல்லேலூயா. ஆபிரகாம் நம்புவதற்கு எந்த விதமான ஒரு காரணம் இல்லாத போதும் இயேசப்பா சொன்ன அந்த வார்த்தையை அவர் நம்பினாரு. கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையை நம்பினாரு. அதன்படி அந்த காரியங்கள் நடந்தது. ஆமேன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நம்ம இந்த நாள்ல விசுவாசம் இல்லாதபடி இருக்கிறது நிமித்தமாக தான் அந்த காரியங்கள்லாம் நமக்கு ஒரு நாள் வந்து கால தாமதமாகும். அப்படி இல்லைன்னா அந்த காரியங்கள் நடக்காதபடி நமக்கு தடைகளாக வரும். இந்த நாள்ல நீங்க அந்த காரியத்தெல்லாம் முழு இருதயத்தோட விசுவாசத்துல ஜெபத்தை ஏறிடுங்க. நிச்சயமா இயேசுப்பா நடத்தி கொடுப்பாங்க. ஆமேன். ஹல்லேலூயா. ஆமேன். இந்த நாள் இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தை கொடுத்ததுக்கு நன்றி செல்ல சிறு ஜும்லைகளை கண்டுபிடிச்சு வைக்கலாம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. துதி வாசமா இருக்கேன் ராஜாவே மக்களா இருக்கணும். ஸ்தோத்திரம் நேற்று கொடுத்த கிருபைக்கா நன்றி. இந்த நாள்லையும் தவப்பனே அப்பா டேடி அப்பா மத்தேயு 21 22 வசனத்தை கொடுத்த வார்த்தைக்கா நன்றி தகப்பனே. விசுவாசத்தின எவைகளை கேட்பீர்களோ அவைகளை நீங்க பெற்றுக் கொள்வீர்கள் சொன்ன அந்த வார்த்தையின்படி தகப்பனே முழு விசுவாசத்தோட ஒவ்வொருத்தவங்க ஜபத்தில் தரித்திருந்து ஆண்டவர் அதை பெற்றுக் கொள்ளும்படியாக அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை அண்ணன் நீங்க ஊன்றி கட்டுங்கப்பா. அவிசுவாசத்தை நாமத்தை எடுத்து போடுங்க அப்பா. ரீபால சந்த ரசீனம் ஷாலதுரபா ஆசீர்வாதங்கள் எடுத்துமே பிரேஸ் கிறிஸ்து நாமத்தில் சொல்லிற நல்ல பிதாவே. ஆமேன். எல்லாருக்கும் பிரேஸ்லா தேவனுடைய நாமத்துக்கு மாத்திரமே உண்டாவதாக. ஆமேன்.